ஸோ கூலிங் கெப்பாசிட்டி இன் டேர்ம்ஸ் ஆஃப் கிலோவாட், பவர் கன்சம்ஷன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் கிலோவாட், இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் டிவைட் பண்ணால் வர அந்த வேல்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஓபி, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ். இங்கே இந்த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் சிஓபி அப்படின்றத QC/W அப்படின்னு நம்ம டினோட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். QC அப்படின்னா கூலிங் கெப்பாசிட்டி இன் டேர்ம்ஸ் ஆஃப் கிலோவாட் அண்ட் W அப்படின்றது பவர் கன்சப்ஷன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் கிலோவாட். ஓகே, இப்போ நான் வந்து ஒரு QCயோட வேல்யூ வந்து ஒரு 500 கிலோவாட் அப்படின்னு வச்சுக்கோங்க, Wயோட வேல்யூ ஒரு 100 கிலோவாட் வச்சுக்கோங்க. அப்போ சிஓபி எவ்வளோ வரும்? சிஓபி அப்படின்னா கூலிங் கெப்பாசிட்டி பை பவர் கன்சப்ஷன். ஸோ 500 கிலோவாட் டிவைடட் பை 100 கிலோவாட். ஸோ ரெண்டையும் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர வேல்யூ 5. ஸோ சிஓபி வேல்யூ வந்து 5. ஓகேவா? இப்போ இந்த 5 அப்படின்றது என்னென்னா ஃபார் எவ்ரி 1 கிலோவாட் ஆஃப் பவர் கன்சியூம்ட். ஓகே, ஃபார் எவ்ரி 1 கிலோவாட் பவர் கன்சியூம்ட், ஓகே, சில்லர் ப்ரொவைட்ஸ் 5 கிலோவாட் ஆஃப் கூலிங் கெப்பாசிட்டி.